In the yesterday class, we see the operators in working with OpenOffice Calc. Okay, so in the yesterday class, we study about the operators. So now we study about the construction of a formula. To how to construct the formula, the following the steps are we used. Okay, so first of all, we have to place the cell pointer in the cell which you want to display the result, and then formula should be begin with the equal sign. Maximum we are using equal sign only, but formula all should begin with an plus, minus or equal sign. Okay, so we have to use this in, now we have to use in equal sign. So in a formula, use only cell reference instead of the actual values within the cells. We are directly, in the example, we are directly given, no, so equal to 5 into 2, equal to 5 plus 2. We have to directly give the actual values. So instead of giving the actual values, we have to give the cell reference. Okay. Cell reference is otherwise called as cell address. So what is the syntax for this? So while using this formula, before we have to construct, while constructing a formula, the Bodmer's rule should be kept in mind. Okay. So general syntax is equal to cell reference 1 and then operator, cell reference 2, operator, etc. Okay. So cell reference means what? Cell reference is otherwise called as cell address. It is the combination row number 5. Okay, so cell references are of two types: relative cell reference and then absolute cell reference. So first, what we see the relative cell reference. So what is relative cell reference? If we refer cell addresses directly, if we refer the cell addresses directly while constructing the formula, it is called as relative cell reference. For example, see, adding the values of A1, B1, C1, D1, you have to give the formula equal to A1 plus B1 plus C1 plus D1. Okay. Suppose if you are subtracting the values E4 from H3. So E4 le or value kuduthirukom, H3 le or value kuduthirukom. So what is the formula? Equal to H3 minus E4. Okay. So and then multiply, similarly multiply A5 and B5 equal to A5 star B5. Okay, this is the example for relative cell reference. So directly we are given the cell address. Okay, and the next one is absolute cell reference. So while writing a formula, if you use the dollar symbol in front of a column name and a row number, it will become an absolute cell reference. So the same example, add the values of A1, B1, C1, D1. For column name also, before column name also we have to use the dollar symbol, and before row number also we have to give the dollar symbol. So one example, I say equal to $A$1 plus $B$1 plus $C$1. So each and column name and also row number, that before we have to use the dollar symbol. Okay, so that is the absolute cell reference. Okay, save the worksheet, that is similar process in the to save the document. We are seeing the OpenOffice writer, no, the same one. So file save all the documents of la create pantona, we have to save. Adhe mari ipo nama ellame type panni mudichitom, formula um potu calculation mudinjiruchu. So we have to save the worksheet. So file, save, or control plus s, or click save icon on the standard toolbar. Okay, so if the save as dialog box will appear. So you have to type the name in the file name list box. So the OpenOffice Calc spreadsheet are stored with the extension .ods by default. Default away, enna pannom, extension odaye save aayirum. Okay, va nama name mattum type kuduthalo automatically OpenOffice Calc spreadsheet la poi store aayirum. So next we have to click the save button. So after clicking the save button, the given file name is displayed in the title bar. Okay. So what is file extension we see? Okay, so what is file extension? It helps to identify the type of file.
ஸோ அந்த டைப் ஆஃப் ஃபைலை ஐடென்டிஃபை பண்ணுறக்காக தான் இந்த ஃபைல் எக்ஸ்டென்ஷன் யூஸ் பண்ணுறோம். ஸோ சம் ஃபெமிலியர் ஃபைல் டைப் அண்ட் எக்ஸ்டென்ஷன்ஸ் ஆர் ஹியர். டெக்ஸ்ட் ஃபைல்ஸ் மீன் டாட் டிஎக்ஸ்டி. எம்எஸ் வேர்ட் டாக்குமெண்ட்ஸ் மீன்ஸ் டாட் டிஓசி ஆர் டாட் சி டிஓசிஎக்ஸ். ஓப்பன் ஆஃபீஸ் டாக்குமெண்ட்ஸ் ஓடிடி. அண்ட் தென் மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் டாட் ஓ டாட் எக்ஸ்எல்எஸ் ஆர் டாட் எக்ஸ்எல்எஸ் எக்ஸ். ஓப்பன் ஆஃபீஸ் கேல்க் டாட் ஓடிஎஸ். பவர் பாயிண்ட் எம்எஸ் பவர் பாயிண்ட் டாட் பிபிடி ஆர் டாட் பிபிடி எக்ஸ். ஓப்பன் ஆஃபீஸ் இம்ப்ரெஸ் டாட் ஓடிபி. எக்ஸிக்யூட்டிபிள் ஃபைல் மீன்ஸ் டாட் இஎக்ஸ்இ. வெப் பேஜஸ் மீன்ஸ் டாட் ஹெச்டிஎம் ஆர் டாட் ஹெச்டிஎம்எல். அண்ட் தென் போர்ட்டபிள் டாக்குமெண்ட் ஃபார்மெட் மீன்ஸ் டாட் பிடிஎஃப். JPG, we are a joint photographic group, and then joint photographic E means experts group, okay. And the next one, animated images, it will be stored in GIF, .GIF, that is graphical image format. And then for audio file format, .MP3, and audio and video both means .MP4, okay. So these are the file extension of some familiar file types. And next we see, the saved file is stored in the document folder by default. So saved file எப்போவுமே எதில் இருக்கும், நம்ம நார்மலாக லொக்கேஷனை சூஸ் பண்ணாமல் நம்ம சேவ் பண்ணோன்னா இட் வில் பி ஆட்டோமேட்டிக்கலி ஸ்டோர்டு டிஃபால்ட், இட் வில் பி ஸ்டோர்டு இன் டாக்குமெண்ட் ஃபோல்டர். ஓகே, அந்த நெக்ஸ்ட் வி சி ஆட்டோ சேவ். ஸோ வாட் இஸ் ஆட்டோ சேவ்? த ஓப்பன் ஆஃபீஸ் சேவ்ஸ் அ ஃபைல் அட் ரெகுலர் இன்டர்வல்ஸ். திஸ் இஸ் கால்ட் அஸ் ஆட்டோ சேவ். ஸோ ஓப்பன் ஆஃபீஸில் இட் சேவ்ஸ் அ ஃபைல் அட் ரெகுலர் இன்டர்வல்ஸ், இட் இஸ் கால்ட் அஸ் ஆட்டோ சேவ். த டிஃபால்ட் டைம் இன்டர்வல் இஸ் 15 minutes. ஸோ இட் கேன் பி ரெடியூஸ்டு ஈவன் டு 1 minute. ஸோ இஃப் எனி அன்எக்ஸ்பெக்டட் ஷட் டவுன் அக்கர்ஸ் மீன்ஸ் திஸ் ஃபியூச்சர் வில் ரெக்கவர் யுவர் ஃபைல். ஓகே, ஸோ ஃபார் தட் ஒன்லி திஸ் ஆட்டோ சேவ் யூ ஹேவ். அண்ட் தென் ஹவு டு க்ளோஸ் அ ஒர்க் ஷீட்டு. ஹவு டு க்ளோஸிங் எ ஒர்க் ஷீட்? த சேம் வே இன் ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டர். ஓகே, ஆஃப்டர் சேவிங் த ஒர்க் ஷீட் இட் ரிமைன்ஸ் ஓப்பன். So if you want to continue to work with the worksheet, means when the work is finished, you have to give the file save and control, click save icon or control plus yes to close, then close the worksheet using the file close command or press control plus W. Okay, the same thing. And then opening an existing worksheet. How to open that? Okay, and then that open dialog box will appear. So the name of the file to be opened can be chosen from the list or folder in which worksheet has been saved. And next we see the how to using recent documents. Recent documents, you have to give file recent documents, that option, and then it can be used to open an existing worksheet from the list. Okay, and the next we study about copy and paste data. Copy, cut, paste. We already see the same in Open Office Writer, the same one. Select the cell or cells you want to copy, and then select edit copy or click copy icon from the standard toolbar or press control plus C. So move the cell pointer to the cell in which you want to paste. எந்த இடத்துக்கு வேணுமோ அந்த இடத்துல செல் பாயிண்ட் ரிமூவ் பண்ணி வச்சுட்டு யூ ஹவ் டு செலக்ட் எடிட் பேஸ்ட் ஆர் கிளிக் பேஸ்ட் ஐகான் ஆர் ப்ரெஸ் கண்ட்ரோல் ப்ளஸ் வி. Okay, the same way for cut and paste also. So select the cell or cells you want to cut, and then here select edit cut or click cut icon from the standard toolbar or press control plus X. So move the cell pointer to the cell in which you want to paste. So select edit paste or click paste icon or press control plus V. Okay. காப்பி பண்ணோன்னா சோர்ஸ் லொக்கேஷன்லேயும் இருக்கும். காப்பி பண்ணால் என்னாகும், சோர்ஸ் லொக்கேஷனில் இருக்கிறதும் டெஸ்டினேஷன் லொக்கேஷனில் ரெண்டு இடத்துலையுமே இருக்கும். பட் கட் பேஸ்ட் பண்ணோன்னா சோர்ஸ் லொக்கேஷனில் இருக்கிறது அப்படியே மூவ் ஆகி டெஸ்டினேஷன் பிளேஸ்க்கு வந்துடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வி சி த ஆட்டோ ஃபில் ஃபியூச்சர். So how to take this autofill?
edit fill down or edit fill right. Okay, either in this horizontal direction or in vertical direction. If you are using vertical direction means column wise means you have to click edit fill down. If you are using row wise means edit fill right. Okay, so autofill series. What is autofill series? Autofill is also used to generate a series of values. Suppose for example 1 2 3 1 2 3 நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம டைப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சீரியல் நம்பர்லாம் இப்போ 1 2 3 அப்படின்னு ஒரு இப்போ 25 நேம்ஸ்க்கு டைப் பண்ணால் 25 நேம்ஸ் நம்ம டைப் பண்ண தேவையில்லாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதை சீரீஸ் க்ரியேட் பண்ணால் என்ன செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 2 செல்லு அதுக்கு இருக்குது ஸ்டெப்ஸு. ஓகேவா, ஃபஸ்ட்டு செல்லை வச்சு டைப் 1, இந்த செல் A1 யூ ஹவ் டு டைப் 1 அண்ட் ப்ரெஸ் என்டர். என்டர் ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எங்கே வந்துடும், என்டர் ப்ரெஸ் பண்ணால் கீழே வரும், டவுனில் வரும். ஓகேவா, ஸோ டூ A2 செல்லில் 2 டைப் பண்ணுவோம். ஓகே, 2 டைப் பண்ணிவிட்டு ரெண்டையும் செலக்ட் பண்ணி அந்த ரெண்டு பாக்ஸையும் A1 பாக்ஸையும் A2 பாக்ஸையும் செலக்ட் பண்ணி அந்த கார்னரில் கார்னர்கிட்ட போனால் அந்த லோயர் ரைட் கார்னர் இருக்கு இல்லையா, அந்த கார்னரில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் வரும், குட்டியாக ஒரு ப்ளஸ் சிம்பிள் வரும். அப்போ நம்ம ட்ராக் பண்ணி கீழே இழுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக த நம்பர் வில் பி ஜென்ரேட்டர் 1 2 3 4 5 லைக் தட். ஓகே, சப்போஸ் இஃப் யூ வாண்ட் டு கிவ் த 5 சப்போர்ட்ஸ், 5 அப்புறம் 10 15 அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம என்ன கிளிக் பண்ணோம், ஃபஸ்ட்டு A1 செல்லில் 5 கொடுக்கணும் அண்ட் தென் A2 செல்லில் 10 கொடுத்துட்டு அந்த A1 A2 செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கார்னர் லோயர் ரைட் கார்னர் இருக்குல்லையே அதை அந்த ஹேண்டிலில் பிடிச்சி ட்ராக் பண்ணி கீழே இழுத்தோன்னா எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு வேணுமோ அவ்வளோ தூரம் ஜென்ரேட் பண்ணும், நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதோட நிப்பாட்டிக்கணும். ஓகே, ஸோ 5 10 15 20 லைக் தட் இட் வில் பி ஜென்ரேட்டட். ஓகே, சிமிலர்லி ஃபார் 10 சப்போர்ட்ஸ், சிமிலர்லி ஃபார் மல்டிப்ளிகேஷன் ஆல்சோ. ஓகே, அண்ட் தென் நெக்ஸ்ட்டு வி ஸ்டடி அபவுட் ஹவு டு ஜென்ரேட்டிங் த சீரீஸ் யூஸிங் கமேண்ட். ஓகே, ஸோ ஜென்ரேட்டிங் சீரீஸ் யூஸிங் கமேண்ட் த சேம் வே எடிட் ஃபில் சீரீஸ் கமேண்ட் இஸ் யூஸ்டு டு ஜென்ரேட் டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் சீரீஸ். ஸோ த டைரக்ஷன் வந்து டவுனாக இருக்கலாம், ரைட்டாக இருக்கலாம், அப்பாக இருக்கலாம் ஆர் லெஃப்ட். ஓகே, ஸோ சீரீஸ் டைப் வந்து டைரக்ஷன் நம்ம இப்போ நாலுமே பார்த்துட்டோம், அதில் சீரீஸ் டைப் வந்து இருக்குது, ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து லீனியர், லீனியர்னா டு ஜென்ரேட் அ சீக்வன்ஸ் ஆஃப் சீரீஸ் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ 2 சப்வேர்ட்ஸ் அண்ட் தென் 5 சப்வேர்ட்ஸ் 10 சப்வேர்ட்ஸ் இந்த மாதிரி ஈவனாக சீக்வன்ஸாக போயிட்டே இருக்கும். ஆனால் க்ரோத் அப்படின்னு கொடுத்தோம்னா டு ஜென்ரேட் மல்டிப்ளிகேஷன் சீரீஸ். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாமே ஈவனாக ரெண்டு ரெண்டாக கூடிட்டுருக்கு. அப்போ இங்கே பாருங்கள், 2 × 2 = 4, அடுத்து 4 × 2 = 8. ஸோ ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரென்ஸ், மொதல் 2 இருக்குது, அதுக்கடுத்து ரெண்டு நம்பருக்கும் 4 டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ இட் வில் பி சேஞ்சு. ஸோ ஃபஸ்ட்டு லீனியருங்கிறது டு ஜென்ரேட் அ சீக்வன்ஸ் ஆஃப் சீரீஸ், ஈவனாக இருக்கும், எல்லாமே ரெண்டு ரெண்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஒன்று போல். ஆனால் க்ரோத்துன்றது ஜென்ரேட் த மல்டிப்ளிகேஷன் சீரீஸ். ஸோ அது வந்து 2 டேபிளாக இருக்கலாம், 3 டேபிளாக இருக்கலாம், 5 டேபிளாக இருக்கலாம், 12 டேபிளாக, எனி ஒன் இட் கேன். ஓகே, ஸோ இட் வில் பி வேரி. ஸோ ஃபஸ்ட் வி ஹவ் டு சி ஒன் சீரீஸ். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு டு ஜென்ரேட் த சீரீஸ் 5, 10, 20 up to 20,560. இப்போ இது வந்து நம்ம புக் பேக் கொஸ்டினில் ஒரு கொஸ்டின். ஸோ அதை தான் நம்ம இப்போ எப்படின்னு ஸ்டெப்பு பார்க்க போகிறோம். ஸோ டு ஜென்ரேட் த சீரீஸ் இப்போ இதுலேருந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு 2 நம்பர்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் 5, ரெண்டாவது நம்பருக்கும் மூணாவது நம்பருக்கு இருக்கிற நடுவில் டிஃப்ரென்ஸ் 10. ஸோ இந்த மாதிரியே போகணும், 5 10, அப்புறம் மறுபடியும் 15 ஆகலாம் இல்லைன்னா 20 ஆகலாம். ஸோ அது என்ன சேஞ்சஸ்ன்றது அப்புறம் தான் தெரியும். ஓகே, ஸோ ஸ்டெப் 1 வந்து என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு செலக்ட் த ரெக்வயர்ட் நம்பர் ஆஃப் செல்ஸ். நமக்கு தேவையான செல்லை வந்து நம்ம முத வந்து என்ன பண்ணிக்கணும், செல்லை செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, செலக்ட் பண்ணிவிட்டு அண்ட் தென் கிளிக் எடிட் ஃபில் சீரீஸ், எடிட் ஃபில் சீரீஸ் கொடுத்துட்டு கொடுத்தோன்னே அந்த ஓப்பன் ஃபில் சீரீஸ் டயலாக் பாக்ஸ் வரும். ஓகேவா, ஒன் டைம் இந்த பாக்ஸை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் இதை பார்ப்போம். ஓகே, சி த புக். ஸோ இதான் ஃபில் சீரீஸ் டயலாக் பாக்ஸ். ஓகே, இது நம்ம எதை கிளிக் பண்ணோடனே வந்துச்சு, எடிட் ஃபில் சீரீஸ் அது பண்ணோடனே இந்த ஃபில் சீரீஸ் டயலாக் பாக்ஸ் வந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு ரோ இருக்குது பாருங்கள், டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதில் டவுனு ரைட்டு அப்பு லெஃப்ட் இருக்குது. ஸோ அதில் நம்ம என்ன கொடுக்க போகிறோம், டவுன், நமக்கு மேலேருந்து கீழே தான் வேணும். ஸோ அதனால் டவுனுன்றதை செலக்ட் பண்ண போகிறோம். அடுத்து சீரீஸ் டைப்பு, சீரீஸ் டைப் வந்து எப்படி இருக்குது,
இது நமக்கு மாறுது. ஓ ஃபஸ்ட்டு இருக்க டிஃப்ரென்ஸும் செகண்ட் இருக்க டிஃப்ரென்ஸும் சேஞ்ச் ஆகுது. ஸோ இதுக்கு வந்து நம்ம க்ரோத்துன்னு கொடுக்கணும். ஸோ லீனியர் கொடுக்கக்கூடாது, க்ரோத்துன்னு கொடுக்கணும். ஓகேவா? அண்ட் தென் நெக்ஸ்ட்டு ஒன்று டைம் யூனிட்டு. இப்போ நம்ம வந்து நமக்கு டைம் வேணும்னா டேயா வீக் டேயா இல்லை மந்த்தா இயரா நம்ம எதுனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து இப்போ அது தேவையில்லை. ஸோ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு டைரக்ஷனும் சீரீஸ் டைப்பும். டைரக்ஷன் டவுன் கொடுத்துட்டோம், சீரீஸ் டைப்பு க்ரோத்துன்னு கொடுத்தாச்சு. அடுத்து கீழே பாருங்கள் ஸ்டார்ட் வேல்யூ நமக்கு கொடுத்துருக்க அந்த சீரீஸில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வேல்யூ என்னது? 5. ஓகே, ஸோ ஸ்டார்ட் வேல்யூவில் வந்து நம்ம என்ன கொடுக்கணும்? 5 கொடுக்கணும். அதே மாதிரி எண்டு வேல்யூன்னு ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் எண்டு வேல்யூ என்னது? 2516 கொடுக்கணும். ஸோ வாட் இஸ் த இன்க்ரிமெண்ட்? எவ்வளோ இன்க்ரிமெண்ட் ஆகுது? இட் இஸ் இன்க்ரிமெண்டட் அஸ் 2, தட் இஸ் மல்டிப்ளிகேஷன் ஆஃப் 2. ஸோ 5 2s are 10, 10 2s are 20. ஸோ லைக் தட் இட் வில் பி கோயிங் ஆன். ஸோ வி ஹவ் டு கிவ் செலக்ட் இன்க்ரிமெண்ட் அஸ் 2. ஓகே, அண்ட் ஃபைனலி யூ ஹவ் டு கிளிக் த ஓகே பட்டன், மீன்ஸ் இட் வில் பி ஆட்டோமேட்டிக்கலி ஜென்ரேட்டட் the remaining values also. Okay, now we'll understand pa. So again we see the this one. So first select the required number of cells and then click edit fill series to open the fill series dialog box. So in fill series dialog box select direction la vandu nama open down nu kudukrom and then select series type as growth nu kudukrom and then select start value as 5 nu kudukrom and then select the end value as 2560 and then select increment as 2 and finally click the OK button. So that will be displayed in the and the particular selected cells. Okay, have you all understand pa? So in the next class we see the next topic. Okay, that is part 2 editing and formatting worksheet. Tomorrow we next class we have to see. Okay, thank you students.